Vaathy's cooking. வணக்கம், என்னோட பேர் Kumar. என் பேர் Thirunavukkarasu. நாங்கள் வாத்திஸ் குக்கிங்கில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிரில் சிக்கன் பண்ண போகிறோம். நம்ம நிற்கிறது எந்த இடம் கரெக்டாக நம்ம அளவுகள் கோட்டை வாசலில் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், அழகாபுரி வரைக்கும் போகணும். அழகாபுரி அதாவது நம்ம மலை அடிவாரத்தில் இருக்குது நம்மளோட லொக்கேஷனு. அங்கே போய் பண்ண போகிறோம். அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நம்ம காரில் எல்லாம் ஃபுல்லாமே வச்சு எல்லாமே நம்ம காரில் இருக்குது. வாங்க நம்ம கிளம்பலாம். சிக்கனை வந்து க்ளீன் பண்ணிக்கிறோம். 2 கிரில்லுக்காக அழுக்கெல்லாம் எடுத்துரும் நீட்டாக. மஞ்சள் வந்து கிருமிநாசினி. இந்த கிருமிநாசினி அது போக இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் ஒரு கவுல் இருக்கும். அந்த கவுலை வந்து டோட்டலாக ரிமூவ் பண்ணிடும் இந்த மஞ்சள். எப்போயுமே கோழியை க்ளீன் பண்ணும்போது இந்த மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணணும். இந்த மஞ்சள் வந்து அளவோடு சேர்த்துக்கணும். அளவு கூடுதலாகிட்டால் நல்லா இருக்காது. புதுசாக வாங்கையில் நம்ம அடுத்து மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் ஊறைக்கு போகிறோம் இல்லையா. க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து கிரில்லுக்கான மசாலா போட்டு தடவி பேக் பண்ண போய்டும். நம்ம வந்து கோழி மட்டும் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து ஈரல் இதெல்லாம் இருக்குது. நம்ம இதை வந்து கிரில்லில் பண்ண போகிறது இல்லை. தலைமை சாப்பிடுவோம். தலைமை ஒன்றும் இல்லை, இடத்த மாத்திரம். கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, மஞ்சள் தூள், கரம் மசாலா. நம்ம 2 கோழிக்குன்றதுனால இதே மசாலா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா பெட்டராக இருக்கும். உப்பு தேவையான அளவு. பத்தி உப்பு கரெக்டாக போடுவது வரை உள்ளளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உப்பு கொஞ்சம் கரெக்டாக போட்டுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதே பாடம் எடுத்தது மட்டும் இல்லை, சமையலே சும்மா பட்டையை கிளப்புவார். இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆக்சுவலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மசாலா எல்லாமே நம்ம சிக்கனோட சேர்த்து நல்லா மேரினேட் ஆகும். அந்த மேரினேட் ஆகும்போது தான் அதோட டேஸ்ட்டு. இதில் நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக எல்லோரும் வந்து இந்த மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய் சேர்ப்பாங்க.
கிரில்லை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்போயுமே நல்லெண்ணெய் மட்டும்தான், அதுவும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் சேர்ப்போம். ஓகே, இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம சிக்கனை கொண்டு வர சொல்லுவோம். அடுத்து சிக்கன் நல்லா நாளாக கிழிச்சு சிக்கனை வந்துட்டு எப்போயுமே கரெக்டாக கீறிடணும். அப்போ தான் நமக்கு மசாலா சேரும். ஸ்கின்னை வந்து பீலப் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்கின்னில் வந்துட்டு நல்ல டேஸ்ட் இருக்கும். அந்த ஸ்கின்னோட டேஸ்ட்டை நம்ம கெடுத்துடக்கூடாது. கொஞ்சம் விட்டா கையை பதம் பார்த்துருவாரு போல இருக்க. ரத்த டேஸ்ட்டும் அதில் வேணும் அப்படின்றதுனால கொஞ்சம் ட்ரை பண்ணேன். சார் எஸ்கேப் ஆகிட்டாரு. மசாலா வாடகை போய் தூக்குதே. அந்த இடத்துல எலும்பு இருக்குமா? இப்போ இந்த மசாலாவை அப்படியே பண்ணிடுவோம். இந்த அப்ளை பண்ணும்போது மேக்ஸிமம் நல்லா மசாலா ஒட்டுற மாதிரி பார்த்துக்குங்க. தண்ணி ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து பிறகு என்னன்னு பார்ப்போம். இதையும் அதோடு சேர்த்து ஊற வச்சு கிரில் சிக்கன் செய்ய என்ன தேவை? 100 கிராம் கம்பி தேவை. 100 கிராம் கம்பியை வச்சு என்ன பண்ண போகிறோம்? சிக்கன் சமைக்க போகிறோம். ஜி நல்லா சொல்லுங்க ஜி. பாத்தி வெயிட்டா இருக்கு. ஜி நம்ம என்னென்ன ஜி மசாலா போட்டிருக்கோம் இதில்? அதிமதுரம், அஸ்வகந்தா, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம சேர்க்கலாம். மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, அதுதான். அப்புறம் பேஸ்ட்டை விட்டியலக்க அக்கா டூத் பேஸ்ட்டாங்க இதில் போட முடியும். வாத்தி முக்கியமான கிழிஞ்சிட போகுது. சும்மா இருங்க, பேப்பரை கிழிக்கிற மாதிரி கிழிச்சுக்கிட்டு அது அப்படியே இருக்கட்டும்.
வெந்ததே கறி இஞ்சி பூண்டு விழுது போட்டியல்ல அந்த பேஸ்ட் இஞ்சி சேர்க்கணும்ல. அப்புறம் நீங்கள் அப்புறம் பேஸ்ட்டு பல்லு விளக்குற பேஸ்ட் போட்டிங்களாங்க. இருங்க கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மளே அரைச்சது. டேஸ்ட்டு அந்த இதை சுட்டு சாப்பிட்டேன். உங்களுக்கு தரலையேண்ணா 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 துரோகம் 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 நான் தனியாக சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட். அதில் பாருங்களேன் என்ன சிக்கன் எல்லாம் நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்து எடுக்க போகிறோம். எடுத்து சாப்பிட வேண்டியதான் பாக்கி. ஓகேங்களா? ராஜா கைய வச்சா அது ராங்க போனதில்லை. ஏங்க என்னைய மட்டும் பிச்சு போட்டீங்க. ஜோடி சேர்த்துறோம்மா ஜோடி. சூப்பர். அப்படியா? ஆஹா இப்போதான் வாட தெரியுது எனக்கு. செம்மையாக வந்துருக்கு. போயிட்டு வந்துட்டேன் நல்லா. Cheers. Vaathy's குக்கிங்கோட ஸ்பெஷல். முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? சின்ன சைஸா சீக்கிரமாக சாப்பிட்டா. நீங்கள் பெரியாரா? நீங்கள் தான் சொன்னீங்க சின்ன பழைய நல்லா. என்ன இருக்கு டேஸ்ட்டு? அதுதான் இருக்கு. மசாலா கட் பண்ண முடிச்சாச்சு. இப்போ தீ அணைச்சிருவோம். தண்ணி ஊத்துறோம் ஓவர் ஆடிது. அது பண்ண என்ன கேள்றோம்.